ஹலோ கைஸ், இப்போது டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு உங்களுக்கே தெரியும். ஆப்வியஸாக 6 மணிக்கு கூலி படத்துக்கு போகிறோம். வெளியே பயங்கர மழை பெய்யுது. எப்படி போய் சேர போகிறோன்னு தெரில. ஆட்டோ எதுவும் கிடைக்கல. ஸோ மிச்சத்தை உங்களுக்கு நான் அங்கே போய் சொல்கிறேன். வாங்க போவோம். கைஸ், இதில் எப்படி ஏறி போகிறோன்னு தெரியல. ரோடே தெரியல. ஹலோ காய்ஸ், ரோடு ஃபுல்லாக வெள்ளமாக இருக்கு. எப்படி படத்துக்கு போய் சேர போகிறோன்னு தெரியல. இந்த வெள்ளத்தில் நான் இப்போ மணி என்னென்னா 5:50 ஆகுது. வெள்ளம் பயங்கரமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு 6:05க்கு ஷோ. தியேட்டருக்கு வெற்றிகரமாக போயிடுவோமான்னு தெரியல. அங்கே போயிட்டு நான் என்னன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக கைஸ், வெற்றிகரமாக கேப் ஏறிட்டோம். ஆனால் டைம் இப்போவே 6 மணி ஆயிடுச்சு. 6:05க்கு படம். ஸோ தெய்வமாக ஒரு கேப் டிரைவர் கட் பண்ணாமல் வந்துட்டார். ஆனால் பயங்கர ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ கஷ்டத்துலேயே அவங்க போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லை கைஸ், இன்றைக்கி தலைவர் டே. தலைவரை பார்த்தே ஆகணும். ஸோ மிச்சத்தை சினிமாவுக்கு போயிட்டு பார்ப்போம். தேட்டருக்கு வந்து சேர்ந்துட்டோங்க வெற்றிகரமாக. இன்னைக்கு கண்டிப்பாக தலைவர் தரிசனம் கன்ஃபார்ம். இன்னைக்கு வந்ததுன்னா பெரிய விஷயம். நம்ம உள்ள நனைஞ்சிட்டோம் கைஸ். இங்கே தண்ணியாக இருக்குது. அப்படியே எப்படி சொல்கிறது, இதில் நீச்சல் போட்டு தான் வந்திருக்கோம். அங்கே படத்துக்குள்ளே போவோம். போயிட்டு நமக்கு ஸ்க்ரீனிங் ஆடி 4 தான் கொடுத்துருக்காங்க. போவோம். கைஸ், வர்றதுக்கு முன்னாடியே படம் போட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் காலையில் 6 மணிக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அங்கிட்ட வேணா காட்டேன். இவ்வளோ பேர் காலையில் 6 மணிக்கு, அதுவும் இவ்வளோ மழையில் வந்தது பெரிய விஷயந்தான். அதை விட முக்கியமாக என்னென்னா, காலையில் வந்தப்பே இந்த மாதிரி ரெக்லைனர் சீட்ஸ்னால ஒரே ஜாலியாக இருந்துச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி இது தேர்ஸ்டே இல்லை, தலைவர் டே தான். இன்டர்வலில் இருக்கும். அப்போது இன்டர்வல் வரைக்கும் சும்மா பெருக்கி விடுற மாதிரி போயிருக்கு. செகண்ட் ஹாஃப்காக வெயிட் பண்ணுறோம். பார்ப்போம் மேற்கொண்டு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்றோம். படம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சொல்கிறேன். இன்னும் பாருங்க, ஃபுல்லாக வெள்ளம், பயங்கர வெள்ளமாக இருக்குது. கைஸ், இப்போ சொல்கிறேன் கூலி படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இது ஜஸ்ட் என்னோடய பெர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான். மூவியாக பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி செகண்ட் ஹாஃப் ஆக்சுவலாக நல்லாவே இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் டிஏஜிங் அவங்க இது பண்ணியிருந்தாங்க. லைக் டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருந்தது வந்து அந்த பாட்டெல்லாமே செம்ம மாசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லைக் இதுலேயுமே ஒரு லேடி கேரக்டர் வந்து ரொம்ப டக்குன்னு அப்படியா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே நல்லா இருந்தது. அதோட லைக் ஆக்டிங் வைஸ் சொல்லணும் தான் தலைவர் சும்மாவே மாசாக அடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நாகார்ஜுனா சாரும் சரி, லைக் ஆக்சுவலாக ஃபுல் மூவியுமே ஷௌபின் சார் கையில் ஹேண்டில் பண்ணி மூவ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அதுவே ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட் இதுவாக இருந்துச்சு. உபேந்திரா சார் அவரோட கேரக்டர் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் நல்லாவே பண்ணிட்டு போயிட்டார். ஸோ ஓவரால் எல்லாருமே நல்லா ஆக்டிங் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி எல்சியூவில் இல்லாதது ஒரு வருத்தம் தான். மேபி எல்சியூவில் இருந்தால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னும் பெட்டராகவே இருந்திருக்கும். மற்றபடி ஓவரால் கூலி லைக் சூப்பர் ஹிட் படமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ பார்ப்போம்.